வணக்கம் நேயர்களே, இது உங்கள் சொல்வதெல்லாம் போய். எதுக்காக நம்ம நிகழ்ச்சிக்கு சொல்வதெல்லாம் போயிட்டு பேர் வந்ததுன்னா, நம்ம நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஆயமா வந்திருக்காங்க. இந்த ஆயமா பார்த்தீங்கன்னா வெறும் பாத்ரூம் மட்டும் கழுவாமல் பல பசங்களோட வாழ்க்கையை கழுவி விட்டுருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவங்களுக்கு எதிராக வீடியோ போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. மிஸ்டர் சுமார் மஞ்சு குமாரே, அந்த ஆயமனால் நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டீங்கன்னு நம்ம நேருக்கு நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள். மேம், அந்த ஆயமனால என் வாழ்க்கையே போச்சு மேம். கஷ்டப்பட்டு ஒரு சேனல் வச்சிருந்தேன். 3 வருஷமா உழைச்சி 1,00,000 சப்ஸ்கிரைபர் மேலே கொண்டு வந்தேன். இந்த ஆயமா பாட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. நான் பாட்டு சிஎம் பிஎம் எல்லாரையும் கலாச்சி ஒரு வீடியோ போடுவேன். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கூட வந்ததில்லை. இந்த ஆயமா பாத்ரூம் கழுவுதை வச்சு ஒரு வீடியோ போட்டேன். அவ்வளோதான் மேம், சேனலுக்கே ஆப்பு வச்சுட்டாங்க இந்த ஆயமா. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா ஆயம்மா? நீங்கள் ஆயம்மா நீங்கள் பண்ணுறது கொஞ்சமாச்சும் நியாயமாம்மா? நீங்கள் ஒயிட் டிவி இல்லைனா அஜய் டிவி இல்லை சூரிய டிவி ஒவ்வொரு டிவிக்கும் நீங்கள் மாறி மாறி போவீங்க. ஆனால் இந்த பையனால் அப்படி போக முடியுமாம்மா? அவங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு சேனல் தான். அதையே நீங்கள் இப்படி காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறீங்களே, கொஞ்சமாச்சும் நியாயமாம்மா ஆயம்மா? மேம், சோலோ கிரியேட்டர்லாம் போலோ சாப்பிட்டு சைலண்ட்டாக இருக்கணும். சும்மா நான் பாத்ரூம் கழுவுறேன் கக்கூஸ் கழுவுறேன்னு சொல்லி அதுவே ஒரு கண்டென்ட்டாக எடுத்து வீடியோ போடுறானுங்க. நான் பண்ணுற கண்டென்ட்னால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேம். அது தெரியாமல் இந்த பசங்க விளையாடுறாங்க. அதான் கோவத்தில் நான் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டேன் மேம். என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே ஆயம்மா? கொஞ்சமாச்சும் நியாயமாம்மா? பாத்ரூம் கழுவுறதுல என்னம்மா ஒரு கண்டென்ட் இருக்குது? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசுங்கம்மா. மேம், என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா 70% லேடிஸ் தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் ரூமு, அப்புறம் பாத்ரூம் கழுவுறது, இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நான் பண்ணுறேன். மேம், இதுவே நாங்கள் சொல்லியிருந்தா அவங்க சும்மா இருப்பாங்களா மேம்? லேடிஸ் வந்து டாய்லெட் கழுவணும், அப்புறம் பாத்ரூம் கழுவணும், அப்புறம் துணி மடித்து வைக்கணும். இவங்க லேடிஸாக இருக்கனால பார்த்தீங்கன்னா 70% லேடிஸ் இருக்காங்க. லேடிஸ் பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ணணும்னு இவங்க ஈஸியாக சொல்லுவாங்க மேம். ஒரு கண்டென்ட் இல்லை இவங்க கிட்ட, அதுதான் போய் சொல்லி ஏமாத்திருக்காங்க மேம். இதுவே நாங்கள் சொல்லியிருந்தா ஒரு மாத சங்கத்தை வச்சு ஒரு போராட்டமே பண்ணியிருப்பாங்க மேம். இவங்களுக்கு லேடிஸ் மேல அக்கறை எதுவுமே கிடையாது மேம். இவங்க தலையில் சுத்தமாக கண்டென்ட் இல்லை, அது ஒன்று மட்டும் தான் மேம் காரணம். என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா? ஒரு சின்ன பையன் யோசிக்கிற அளவு கூட யோசிக்க மாட்டீங்களாப்பா? அந்த சின்ன பையன் பாருமா எவ்வளோ பொறுப்பாக பேசுகிறான். துணி மடித்து வைக்கிறதெல்லாம் லேடிஸ் பார்ப்பாங்களாம்மா? இப்போ இருக்க லேடிஸ்லாம் எவ்வளோ முன்னேறி இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் பாருங்க, அந்த பாத்ரூமு, ஃப்ரிட்ஜு, காய்கறி, இதை விட்டால் உங்களுக்கு வேறு எந்த கண்டென்ட்டும் தெரியாதாம்மா? மேம், என்னை பற்றி தப்பாக பேசுகிறா நான் கண்டிப்பாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பேன். பெரிய யூடியூபராக இருந்தாலும் சரி, சின்ன யூடியூபராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பேன். ஏன் நீங்களே தப்பாக பேசுனா கூட உங்களுக்கும் நான் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பேன். ஏன் உங்களை சேனலை விட்டு தூக்கி அடிக்க கூட செய்வேன். நான் நினச்சா என்ன வேண்டாம் பண்ண முடியும். என்கிட்ட காசு இருக்குது மேம். பாருங்க மேம், உங்களையே சேனலை விட்டு தூக்கிட்டு எவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்க. இவங்களை பற்றி ஏதாச்சும் நீங்கள் பேசுனா நாளைக்கு நீங்கள் கூட சேனலில் இருக்க மாட்டீங்க மேம். கொஞ்சம் சேஃப்டியாக பேசிக்கோங்க மேம். கஷ்டப்பட்டு மேலே வந்தால் அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியும் மேம். இவங்க ஈஸியாக 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்னு ஈஸியாக வாங்கிடுறாங்க மேம். நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பண்ணுற கஷ்டம் எங்களுக்கு தான் மேம் தெரியும். நீங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கோங்க மேம். எதுக்கும் என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா? நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைம்மா. தயவு செஞ்சு உங்கள் எண்ணத்தை கொஞ்சம் மாற்றிக்கோங்கம்மா. கஷ்டப்பட்டு எல்லாரும் வீடியோ கிரியேட் பண்ணுறாங்க, சோலோ கிரியேட்டர். ஆனால் நீங்கள் ஈஸியாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறீங்க. கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கோங்கம்மா. மேம், அப்படி என்ன கஷ்டப்படுறானுங்க சோலோ கிரியேட்டர்? வீட்டில் உட்காந்துட்டு வாயில் அதெல்லாம் ஈஸியாக பேசிட்டு போகிறானுங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டு என்கிட்ட நீங்கள் பேச வந்துட்டீங்க. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களாம்மா? நீங்கள் பண்ணுறது கொஞ்சமாச்சும் சரியாம்மா? சின்ன பையன் அவ்வளோ சொல்கிறான், அப்போ கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியலையாம்மா? கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதுமா. நேர்களே, இன்னைக்கான எபிசோடில் நம்ம ஆயம்மா கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தோம் யூடியூபரோட கஷ்டம். ஆனால் ஆயம்மா எதுவுமே காதை கொடுத்து கேட்கல. கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னைக்கான எபிசோடில் எதுவுமே புரிஞ்சிருக்காது. ஸோ அவங்களுக்காக இன்னொரு எபிசோட் நம்ம வைக்க போகிறோம். கண்டிப்பாக அந்த எபிசோடுக்காக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.